ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு சக்தி என்ன சமையல். இன்றைக்கி சக்தி என்ன சமையலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய க்ராசரி ஷாப்பிங், அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் டிப்ஸு நிறைய இந்த மாதிரியான வீடியோ தான். ஜஸ்ட்டு கதவை திறந்து பார்த்தேன், ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே இல்லை. ஸோ இது பார்த்திங்கன்னா பாலெல்லாம் கூட காலியாக போகுது. சாஸு, கெச்சப் எல்லாமே கம்ப்ளீட்டாக காலி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி கடைக்கு போய் ஆகணும். மிச்சமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீஸ் மாத்திரம் இருக்குது, முந்திரி மட்டும் மிச்சம் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இப்போ க்ராசரியெல்லாம் கண்டிப்பாக வாங்கணும். வாங்கும்போது நான் இது எப்படி ரீஃபில் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கொஞ்சமாக தான் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தோம். ஜஸ்ட் ஒரு வீக்லி ஷாப்பிங் மாதிரி தான் இது. ஸோ வாங்கிட்டு வந்த எல்லா சாமானும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து ஃபஸ்ட்டு கவர்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பால், மோர் கண்டிப்பாக தேவை. வீட்டில் பட்டர் காலியாக இருந்தது. ஸோ பட்டர், அப்புறம் கொஞ்சமாக பன்னீர் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். முட்டை கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்கு ரெகுலராக தேவைப்படுற மாதிரியான சாமானம் தான். தேங்காய், தக்காளி, வெங்காயம் அண்ட் கண்டிப்பாக இந்த இது பார்த்திங்கன்னா நூடுல்ஸ், இது ஒரு எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக உதவும், ஒரு அவசரத்துக்கு அந்த மாதிரி. அண்டு முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பட்டாணி பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி எடுத்து டக்குன்னு ஒரு உப்புமாவோ, கிச்சடியோ, இல்லை நம்ம எது பண்ணாலும் நூடுல்ஸோ, இல்லை உருளைக்கிழங்கு குருமாவில் எல்லாத்துலேயும் போட்டுக்கிறதுக்கு, பிரியாணிலாம் போட்டுக்கிட்டு ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். அண்டு இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா ஃப்ரைங்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு இது சமையலுக்கு நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லெண்ணெய். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மயனீஸ், கெச்சப். அண்டு இப்போ கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா இந்த பிளாக் காஃபி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ பிளாக் காஃபி இந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த நெஸ்கஃபேல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இந்த இதுவும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது கசூரி மேத்தி. நிறைய நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்லலாம் இது போட்டால் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர், அதுக்காக. அப்புறம் கொஞ்சம் சாட் மசாலா. புளி சுத்தமாகவே காலியாக போயிருந்தது. ஸோ ஊருக்கு போகிற வரைக்கும் மேனேஜ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி புளி நான் வாங்கியிருக்கேன். அண்டு முடிஞ்ச அளவுக்கு காலியாக போன சாமானம் தான் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீட் ரவா கூட இது ஃபர்ஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன், பிரியா பிராண்டோடது. இதுக்கு முன்னாடி நான் வாங்கினதில்லை இந்த வீட் ரவா. அண்ட் இதெல்லாம் ரெகுலராக வாங்கக்கூடிய பாஸ்தா, அப்புறமா சேமியா கிச்சடிக்காக, அப்புறம் எந்தெந்த பருப்புகள்லாம் தீர்ந்துருக்கோ அதெல்லாம் மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேன். எவ்ரி வீக் நாங்கள் பார்த்திங்கன்னா ஷாப்பிங் போவோங்க கண்டிப்பாக. இது என் லிஸ்ட்லேயே இல்லை, அங்கே பார்க்கும்போது எடுத்தது தான். இது பானிபூரி செஞ்சு பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் என் பசங்களோட ஐட்டம்ஸ். ஆக்சுவலி ஸ்நாக்ஸு, சிப்ஸு, அப்புறம் ஹாட் சாக்லேட்டு, ப்ரெட்டு இதெல்லாம் கொஞ்சம் பசங்களுக்காக வாங்கியிருக்கேன். ஸோ அவள் தான் இந்த வாரம் க்ராசரி ஷாப்பிங். ஸோ இப்போ முதல்ல ஃப்ரிட்ஜை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம சாமான்லாம் எடுக்கலாம். நான் ரெகுலராகவே இந்த வெட் வைப்ஸ் யூஸ் பண்ணி தான் நான் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜ் மாத்திரம் இல்லை, மைக்ரோவேவ், என்னோடய ஓவன் எல்லாமே இந்த வெட் வைப்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுலேருந்து ஒரு 2 ஷீட் எடுத்தாவே போதும். ரொம்ப அழுக்காலாம் இல்லை ஃப்ரிட்ஜு. ஸோ டீப் க்ளீன் பண்ணுற அளவுக்கெல்லாம் இல்லை ஃப்ரிட்ஜ். லைட்டாக நம்ம க்ளீன் பண்ணினாவே போதும். இந்த மாதிரி நம்ம ரெகுலராக வாரத்துக்கு ஒரு வாட்டி, இல்லைன்னா ஒரு வாரம் விட்டு ஒரு வாரமாவது நம்ம க்ளீன் பண்ணினோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் அழுக்காகவே ஆகாது. அண்ட் நமக்கு அந்த டீப் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே வராது. இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜை இந்த மாதிரி வெட் வைப்ஸ் வச்சு துடைக்கிறனால. ஈவன் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணால் போதும் டீப் க்ளீனிங் எல்லாம், எல்லா ட்ரேஸ் எல்லாம் கழட்டி நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி பண்ணுறனால நம்ம ஃப்ரிட்ஜ் நல்லாவே மெயின்டைன் ஆகும். ஸோ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பால், இந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அடுத்து முட்டை வைக்கும்போது இந்த கூர்மையான பகுதியை கீழ்ப்பக்கமாக வச்சிங்கன்னா முட்டை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப்பை நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் முட்டையை அப்படியே அதே பாக்ஸோடு வச்சோம்னா கண்டிப்பாக இடம் அடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வைக்கும்போது இடம் அடைக்காமல் இருக்கும். இல்லைன்னா அந்த ஃப்ரிட்ஜ் ஓரத்தில் கொடுத்துருப்பாங்க டோரில், அதில் கூட நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி அடுக்கி வச்சாலும் உங்களுக்கு இடம் நிறையவே சேவ் ஆகும். அடுத்து வெங்காயம் எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கவரில் இருந்து எடுத்து அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுருங்க. எடுத்து கீழே கொட்டிங்கன்னா கண்டிப்பாக தூசியாகும். அப்புறம் அதை வேறு க்ளீன் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ எடுத்து நீட்டாக அதிலே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா தூசி, அந்த தோலெல்லாம் அதிலே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி கவர்க்குள்ளேயே வச்சு க்ளீன் பண்ணனால டஸ்ட்டெல்லாம் கீழே விழாமல் இருக்குது. இப்படியே இதை டிஸ்கார்ட் பண்ணிடலாம்.
அடுத்து தேங்காய் வந்து எப்பயுமே நிறுத்தி வைக்க, இப்போ இந்த மாதிரி நிறுத்தி வைக்கிறதுனால சீக்கிரம் தேங்காய் அழுகி போகாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இது கூட ஒரு டிப் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான், அடுக்கியாச்சு எல்லாமே. இப்போது தக்காளி வந்து நல்லாவே வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி இந்த மாதிரி மேலே உள்ள காம்புகளையும் எடுத்துகிட்டு நல்லா டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி வச்சுட்டேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து காய்கறி க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கமெண்ட், நீங்கள் நிறைய தண்ணி வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி மண்ணோட ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை, அதனால் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது கழுவியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், லைட்டாக தண்ணியில் ரின்ஸ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிடுவேன். நான் ரொம்பலாம் கழுவிட்டு இருக்க மாட்டேன். ஸோ இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ அடுத்து இந்த கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறது எப்படின்ட்டு. அண்ட் பச்சை மிளகா, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டேன். ஸோ ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சட்னி செய்கிறதுக்குலாம் டக்குன்னு எடுத்தோம்னா எல்லாமே ஒரே பாக்ஸில் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த கொட்டி வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சாமானெல்லாம் நான் இந்த மாதிரி தான் ஸ்டாக் அப் பண்ணுவேன். இந்த பாஸ்தா அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பேர் இருக்க ஃபேமிலிக்கு தாராளமாக ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணால் ஒரே டைமில் சரியாக போயிடும். இதுக்கெல்லாம் தனியாக கண்டெய்னர்ஸ் தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு, அதுக்கு தண்ணி நல்லா அதை ரொம்ப நல்லா ஃபில் ஆகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் இந்த தண்ணியை வந்து நம்ம டெய்லி மாற்றணும். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 days நம்ம தாராளமாக வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். அண்ட் அடுத்து பட்டர், இது ஒரு 2 பேக் இருக்க மாதிரி இருக்குது. நான் ஒன்று வந்து கட் பண்ணி யூஸ் பண்ண போகிறேன், இன்னொன்று வந்து நெய் காய்ச்சறதுக்காக நான் அப்படியே வச்சுப்பேன். ஸோ அது வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இன்னொன்று வந்து கட் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது கவரோடு வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடுது, வேஸ்ட்டாக போயிடுது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வைக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. எப்போ வேணுமோ எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பட்டர் வேஸ்ட்டாக போகவே போகாது. புளி வந்து பார்த்திங்கன்னா புளி பேஸ்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். பட் நான் கொஞ்சமாக தான் புளி வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்டு கொஞ்சம் ஷார்ட் டைம்லேயே நாங்கள் ஊருக்கு போகணும் பிளான் பண்ணுறனால அதை வந்து நான் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ரீஃபில் பண்ண வேண்டியதெல்லாம் உடனே ரீஃபில் பண்ணிவிட்டு அந்த பாட்டில் அதை இடத்துல எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா இன்னுமே நம்மளுக்கு வந்து வேலை ரொம்ப குறைவாக இருக்கும் அண்ட் வெல் மெயின்டைன்டாக இருக்கும். ஸோ அடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதையும் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா இந்தியன் ஜிஞ்சர். நார்மலாக இந்த சைனா ஜிஞ்சர் அப்படின்னா அது வெளியிலே கூட வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. பட் இந்த இந்தியன் ஜிஞ்சர் வந்து வெளியில் வச்சா காஞ்சி போயிடுது. ஸோ அதனால் வந்து நல்லா கழுவிட்டு, ரொம்ப மண்ணாக இருந்தது அதனால் கழுவிட்டு அதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா இந்த டவலில் போட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தட் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சவுத் இண்டியன் குக்கிங்கில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தேங்காய் தேவைப்படும். ஒரு பொரியலுக்கோ சட்னிக்கோ டக்குன்னு தேவைப்படுறது தேங்காய் தான். ஸோ எப்போனாலும் பார்த்திங்கன்னா ஒரு தேங்காவை உடச்சி இந்த மாதிரி மிக்சியில் பல்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இதை வந்து நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 3 to 4 days வரைக்குமே நல்லா தான் இருக்கும்.
ஸோ அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தோசை மாவு. நம்ம தோசை மாவு வந்து ஒரு வாரத்துக்காவது அரைச்சி வச்சுக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது ஒரே பாத்திரத்தில் வைக்காமல் யூஸ் பண்ண கம்மியாக வேறு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ வந்து மாவு காஞ்சி போகாமல் இருக்கும். அண்ட் ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணதுக்கப்புறமும் அதை விட கம்மியாக சின்ன பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து அந்த மாவெல்லாம் கீழே கொட்டாமல் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் ஆகும். ஸோ எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஸோ ஃபைனலி என்னோடய ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது. ரொம்ப கம்மி சாமானம் தான் வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். நல்லாவே ஸ்பேஷியஸாக இருக்குது ஃப்ரிட்ஜு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சமாக சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக பூண்டு கூட உரித்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் என்னோடய ஃப்ரிட்ஜில் இருக்கிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.